ஸோ இந்த வீடியோவில் ரியர் ஏபிஎஸ் பேரிங் தான் மாற்றுறது பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பேரிங் சவுண்டு வருது என்னன்னு செக் பண்ணி பார்க்கும்போது பேரிங் போயிடுச்சு. அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு 30 சைஸ் நட்டை கழட்டிடுங்க. ட்ரம் ரிமூவ் பண்ணோன்னே பின்னாடி ஒரு கிளிப் இருக்கும், அதை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் பேரிங்கை வந்து ஏதாவது ஒரு ஷாஃப்ட் வச்சு தட்டி தான் நீங்கள் புல் பண்ணி ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அந்த பேரிங் ஷேக் இருக்குது. ஸோ புது பேரிங் பார்த்துட்டோம். இந்த மாதிரி சிங்க்ரனைசர் வந்தாலே நீங்கள் யோசிச்சுக்கணும் அது ஏபிஎஸ் வீல் பேரிங்கு. ஸோ அதை வச்சுட்டு திரும்பி அதே மாதிரி புல்லின் பண்ணிவிட்டு லாக் பண்ணிடுங்க. ஸோ மாட்டிட்டு லாக் நட் லாக் பண்ணிங்கன்னா ரெடி ஆயிரும். தேங்க்யூ.